ஹாய் காய்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம ரிங்டோன் வந்துட்டு எப்படி வைக்கிறது அப்படின்னு தான் காய்ஸ் நான் உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுக்க போகிறேன். நம்ம வந்து கூகுளில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வைக்கிறதுக்கு பதிலாக ஒரு ஆப் இருக்குது. சில ஆப்பெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு செட் ஆகாது, சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டு நமக்கு ரிங்டோன் செட் ஆகாது. இப்போ வந்து மோப்கப் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது காய்ஸ். அதுக்குள்ளே நீங்கள் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ரிங்டோன்ஸ் நிறைய லாங்குவேஜஸில் நியூ சாங்ஸ் கூட நமக்கு இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்துட்டு அடிப்பெண்ணேன்னு வச்சுக்கோங்க. அடிப்பெண்ணே வந்துட்டு நியூ சாங் தானே. அடிப்பெண்ணே சாங் வந்துட்டு நீங்கள் அடிச்சிங்கன்னா ஸோ திருப்பி அடிங்க. ஸோ இது இருக்கு இல்லையா, இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. இந்த இருக்கு இல்லையா, இல்லை டவுன்லோட் பண்ணி செட்டஸ் ரிங்டோன் டவுன்லோட் பண்ணி ஒரு மைக்ரோஃபோனில் வச்சுக்கலாம். இல்லைனா செட்டஸ் ரிங்டோனாக செட் ஆயிரும். செட்டஸ் நோட்டிஃபிகேஷன்னா மெசேஜ் வரப்போ வரும். ஸோ செட்டஸ் அலாரம்னா அலாரத்துக்கு வரும். செட்டஸ் கான்டாக்ட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு சாங் வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்களா கூட நீங்கள் வந்து அந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்துட்டு ரிங்டோன் செட் பண்ணேன் அப்படின்னா ஸோ இந்த மாதிரி வந்துட்டு டவுன்லோட் ஆகிட்டு ரிங்டோன் செட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு வந்துடும் காய்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ அவ்வளோதான் காய்ஸ். இன்றைக்கான வீடியோ உங்களுக்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பாய்.